Hello friends, welcome to Angel Recipe. இன்னைக்கு நம்ம Angel Recipeல prawn fry எப்படி பண்றதுன்னு பார்க்க போறோம். 1/2 kg prawn எடுத்துர்க்கேன். நல்லா சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணி மஞ்சள் தூளை நல்லா வாஷ் பண்ணி வெச்சுக்கோங்க. 2 கை பச்சரிசி ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கையும் ஒரு கொஞ்சோண்டு எடுத்து கடலை மாவு ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப உங்களுக்கு சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. 2 டீஸ்பூன் போட்டுக்கோங்க, இல்ல 3 கூட போட்டுக்கலாம். ஏன்னா கொஞ்சம் நல்லா ஸ்பைசியா இருந்தா தான் prawn fry நல்லா இருக்கும். கலருக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ணிக்கோங்க. salt ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் பொடி ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். கரம் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் ஆட் பண்ணிட்டு ஜீரகத்தூள் கூட நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா mix பண்ணிடலாம். வாட்டர் கொஞ்சமா ஆட் பண்ணுங்க. நிறைய ஆட் பண்ணிராதீங்க. ஏன்னா நம்ம வாஷ் பண்ணி வச்சிருக்கிற prawnல இருந்து வாட்டர் கொஞ்சம் லீக் ஆகும். சோ நம்ம prawn ஆட் பண்ணதுக்கு அப்புறம் நமக்கு வாட்டர் வேணும்னா கூட நம்ம mix பண்ணிக்கலாம். சோ இந்த அளவுக்கு போதும் நமக்கு வாட்டர் ஆட் பண்ணாமே நம்ம மசாலா எல்லாம் நமக்கு mix ஆயிருச்சு இப்போ. இப்போ நம்ம ஆயில் ஃப்ரைலயும் பண்ண போறோம். நெக்ஸ்ட் ஏர் ஃப்ரையர்லயும் பண்ண போறோம். ஆயில் ஃப்ரைல ஒவ்வொண்ணா ஆட் பண்ணிக்கோங்க. பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. கையில எண்ணெய் பற்றாம பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா திருப்பி போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் அது ஒரு டிஷ்யூ பேப்பருக்கு சேஞ்ச் பண்ணிருங்க. இப்போ அடுத்த செட்டை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது இங்க ஃப்ரை ஆயிட்டு இருக்கும்போது நம்ம ஏர் ஃப்ரையர்லயும் கொஞ்சம் ஆட் பண்ணிரலாம். அதுலயே இந்த மாதிரி ஒவ்வொண்ணா ஆட் பண்ணி வெச்சுக்கோங்க. இத நான் ஃபர்ஸ்ட் 7 மினிட்ஸ்க்கு தான் ஃப்ரை பண்ண போறேன். அதுக்கு அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் ஷேக் பண்ணிட்டு கொஞ்சம் திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு 7 மினிட்ஸ்க்கு நான் வந்து ஃப்ரை பண்ணுவேன் இத. சோ நான் ஃபர்ஸ்ட் 7 மினிட்ஸ் தான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட் 7 மினிட்ஸ் நீங்க பண்ணிக்கோங்க. வெந்திருந்துச்சுனா ஒண்ணும் பிரச்சனை இல்ல. வேகல அப்படினா நீங்க இன்னும் ஒரு 5 மினிட்ஸோ 7 மினிட்ஸோ நீங்க பண்ணிக்கோங்க. ஆயில் ஃப்ரை prawnsம் ஏர் ஃப்ரை prawnsம் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்க வீட்ல இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.